ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ப்ரெட்லேயே எப்படி போண்டா பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த போண்டா செய்ய 6 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ப்ரெட்டை போட்டு 2 செகண்ட் மட்டும் தண்ணியில் விட்டு நல்லா எந்த தண்ணியும் இல்லாத அளவுக்கு புழிஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ செஞ்ச மாதிரியே எல்லா ப்ரெட்டையும் தண்ணியில் முக்கி புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். குடமிளகாய், 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் சோள மாவு, 1 ஸ்பூன் சோயா சாஸ். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேண்டான்னா சோயா சாஸை விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டி எண்ணெய் சூடானதும் அதில் போட்டுக்கலாம். நல்லா எல்லா சைடும் கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு அதை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக 10 நிமிஷத்தில் டேஸ்டியான பிரெட் போண்டா ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.